காட்டு பக்கம் தாத்தாவுக்கு காடு போல தாடியா, மாடி மேலே நிற்கும் போது தாடி மண்ணில் புரளுமா, ஆந்தை மைனா கோழி ரெண்டும் அண்டங்காக்க குருவியா, என்ற போது அவை எழுந்து பறந்தன. ஏய் எங்க போற? ஆனா எனக்கு ஒரு ஆஸ்கர் விருது தள்ளானி, அதான் வேண்ட போறேன். அதுக்கு பள்ளியோட துணிட்டு நான் போவேன். தெரியல பைத்தியாரனா செஞ்சு ஆகப்பாடை வாழ்க்கை வரது போறதும் கொள்ளலாம். ஏய் தம்பி நில்லு. டேய் பன்னெண்டு காங்கிரீட் உண்டு, ஒரு ஆளு குறவா இருக்கு. வர நீ வேலைக்கு போவ, ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போனோம். பள்ளிக்கூடத்துக்கு போய் நீ ஒன்னும் சாதிச்ச போறது இல்ல. நான் உனக்கு 1500 சம்பளம் தாரேன். வேணா வீட்டுல தெரிஞ்ச பெரிய பிரச்சனை, அவன் அம்மா சோத்துல வசம் வைப்பா. ஸ்கூல் முடிய நேரத்துக்கு உன போலான்னு வீட்டுக்கு. அது இல்லண்ணா, ஏன்னா கிளாஸ் வாத்தியன்னு தெரிஞ்ச பிரச்சனை ஆகும். அவன் உடனே வீட்டுல விழிச்சு அப்பாட்ட எல்லாம் கேட்பான். டேய் நாங்க பாக்காத வாத்தியா பாரு, நீங்க நம்பர் சொல்லி வாத்தியானே நான் பார்த்து வரலாம். ஹலோ, யாரு சார்? நான் அஜித்தோட அப்பா பேசுறேன் சார். அஜித்தோட அப்பாவா? ஆமா. அவர் வாய்ஸ் இப்படி இருக்காது. இல்ல சவுண்ட் தொண்டை கட்டி இருக்கனால சவுண்ட் வித்தியாசமா இருக்கு. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? சார் அவனுக்கு ஒரே வயிற்று போக்கா இருக்கு சார். பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் வர மாட்டான் அவன். சார் அவர் மாடல் எக்ஸாம் இருக்கு, வந்துதான் ஆகணும் கண்டிப்பா. சார் நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவனுக்கு நிக்காம போயிட்டு இருக்குது. நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போயிட்டு டைம் இருந்தா ஸ்கூல்ல கொண்டு விடிய. சரி கண்டிப்பா கூட்டிட்டாங்க. சரி சரி. ஏன் நிக்காத போறது நீ பாத்தியா? நீ இப்படி எல்லாம் உருட்டுனா நம்மள ஜீவிச்ச வைக்கும். வா நமக்கு போவேன். சம்பளம் தர 1500. வா வா வா. தம்பி இனி 2 ஜாக்கு காங்கிரீட் அவங்க கிட்ட கடவரன போடியா வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு அரைப்பா காப்பி கொண்டு வருவேன். காப்பியை வேண்டி குடிச்சிட்டு போறோம். தம்பி அந்த வீட்டுக்கு அந்த காப்பி கொண்டு வரணும் வேண்டதை. சரிண்ணா சரி. ஓ அண்ணா, நாங்க 5 உண்டோண்ணா, நீங்க 4 காப்பி தான் வேண்டி வச்சிருக்குது. ஆனா நேற்று உங்கள்ட்ட சொன்ன 5 பேர் வேலைக்கு உண்டுன்னு. தம்பிக்கு நான் காப்பி வாங்கி கொடுக்கலாம். ஓ சரி அண்ணா சரி. சார் ப்ளீஸ் சார் வீட்டுல தெரிஞ்ச பிரச்சனை. சார் ப்ளீஸ் சார். அனல் பட்ட புழுவாக துடிக்கின்றேனே, அலையிட்ட கரும்பாக